MD டெல்லி வாகனம். மோகன்தாஸ். MD டெல்லி வாகனம் மோகனதாஸ் சார் அவர்கள் மோகன்தாஸ் டெல்லி வாகனம்ன்ற நேமில் அவர் பண்ணிட்டு இருக்காரு. நல்லா பண்ணுறாருங்க. இந்த மாதிரி MD டெல்லி வாகனத்தில் எங்கள் வீட்டுக்கார யூடியூப் சேனலை பார்த்தாரு. டெல்லி வாகனம் மோகன்தாஸ் வாங்கின வண்டிங்க. மோகன்தாஸ் வந்தானது ரொம்ப நன்றி. MD டெல்லி வாகனத்துலேருந்து வண்டி புக் பண்ணியிருந்தேன். மோகன் வந்து ரொம்ப வெரி ஜெனுவன் பர்சன். MD டெல்லி வாகனம் மோகன்தாஸ் கிட்ட இருந்து வண்டி வாங்கணும்.